राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतापदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगणरघुनाथान्वितं तं सजीवम् साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादान् सगगण ललिता श्री विशाखान्वितांश्च। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमां विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्निधि नामिने। नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेषाय शून्यवादी पाश्चात्यदेशतारिणि। जयो श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंदा श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ணா எவ்ரிபடி. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சாப்டர் 13 வந்து கஷேத்ரஜ்ஞ விபாக யோகா, இயற்கை, அனுபவிப்பவர் மற்றும் உணர்வு, கிருஷ்ணர் உணர்வு. இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இயற்கை எப்படி, நேச்சர் அப்படின்னா என்னன்னு நம்ம பார்க்க போறோம். அதுக்கப்புறம் எப்படி நம்ம வந்து கஷேத்ரா அப்படின்னா என்ன, கஷேத்ரஜ்ஞானா என்ன, அதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? நேத்து வந்து நம்மளுடைய சாப்டர்ல 12th சாப்டர்ல எப்படி வந்து பக்தி வந்து அருவத்தை விட சிறந்தது அப்படிங்கறது பார்த்தோம். அருவத்தின் மீது நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி பக்தி பண்றதை விட பக்தி துண்டு எவ்வளவு சிறந்தது அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். பக்தியின் முன்னேற்ற நிலைகள் என்னெல்லாம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு பகவான். அதுக்கப்புறம் பகவானுக்கு யாரையெல்லாம் ரொம்ப பிடிக்கும், எந்த டிவோட்டி எல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதுக்கப்புறம் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து நேச்சர். அப்ப நேத்து வரைக்கும் நம்மளுடைய பக்தி யோகா முடிஞ்சிருச்சு. இன்னையில இருந்து நம்மளுடைய ஞான யோகா ஸ்டார்ட் ஆகுது. அப்ப பக்தி யோகாவும் நம்மளுடைய கர்ம யோகாவும் என்ன சொல்லுது அப்படின்னா, கர்ம யோகா வந்து நம்ம எப்படி நம்ம இயல்பாகவே நம்மளுடைய வேலைகள் எல்லாம் செஞ்சபடியே நம்ம பகவானுக்கு பக்தி தொண்டு செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் கர்ம யோகா சொல்லுது. பக்தி யோகா வந்து எப்படி எளிமையான முறையில பக்தி சேவை பகவானுக்கு செய்ய முடியும், பக்தி சேவையின் மகிமைகள் என்ன, பகவானுக்கு யாரெல்லாம் ரொம்ப பிடிக்கும், பகவானுக்கு பிடிச்ச மாதிரி நம்மளால வாழ்றதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம், அந்த மாதிரி இருக்கிற இதெல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணது பக்தி யோகா. நெக்ஸ்ட் வந்து ஞான யோகா. ஞான யோகா ஆக்சுவலா என்ன பண்ணுது அப்படின்னா, நமக்கு வந்து ஞானத்தை கொடுக்குது. எந்த மாதிரி ஞானத்தை கொடுக்குது? ஞானம் அப்படின்னா என்ன? ஞானம் அப்படின்னா என்னன்னா, நம்மளுடைய நாம் இந்த உடல் அல்ல, நமக்குள்ள ஒரு ஆத்மா இருக்கு. அந்த ஆத்மா தான் நம்ம ஆக்சுவலா ஆத்மா. இந்த இந்த ஜென்மத்துல நமக்கு இந்த உடல் கொடுத்திருக்காங்க. அப்ப ஆக்சுவலி நான் அர்ச்சனை கிடையாது, என்னுடைய ஆத்மா வந்து பகவானோட கனெக்ட் ஆயிருக்கு. இந்த ஜென்மத்துல என்னுடைய பேர் வந்து அர்ச்சனா, அந்த மாதிரி. சரிங்களா? அப்ப நான் வந்து நான் கிடையாது, எனக்குள்ள இருக்கிற ஆத்மா தான் நான். அதுதான் வந்து ஞானம் அப்படிங்கிறது. இந்த ஞான யோகா மூலமாக பகவான் வந்து இந்த ஞான யோகா மூலமாக ஞானம் கொடுக்கிறாரு. அந்த ஞானம் மூலமாக நம்ம பகவானை சென்றடைய ஒரு வழி வந்து நமக்கு பண்ணி தரார். அப்ப மறுபடியும் நம்ம இந்த ஞான யோகாவோட கடைசியில பக்தி யோகாக்கு தான் நம்ம போய் சேருவோம். சோ ஞான யோகால என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். அர்ஜுனன் 6 கேள்விகள் இதுல கேட்க போறார். அதுக்கப்புறம் கஷேத்ரா மற்றும் கஷேத்ரஜ்ஞா அண்ட் ஞானம் விளக்கம் அப்படின்னா என்ன, அந்த 6 கேள்விகளை கஷேத்ரஜ்ஞா ஞானம்னா என்னன்னு அர்ஜுனர் கேட்பாரு. அதுக்கான விளக்கம் பகவான் தருவார். அதுக்கப்புறம் அறிவை பெறுவதற்கான செயல்முறைகள் என்னெல்லாம், எப்படி நம்ம அறிவு பெற முடியும், நேயம் அப்படின்னா என்ன,
அப்படிங்கறது சொல்ல போறார். அதுக்கப்புறம் பிரகிருதி, புருஷா மற்றும் யூனியன். பிரகிருதினா என்ன, புருஷானா என்ன, அவருடைய சேர்ந்து இருக்கிற அந்த ஆக்டிவிட்டிஸ் என்னெல்லாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். அறிவின் பார்வை, எப்படி நம்ம வந்து அறிவுடைய கண்களால், அதாவது ஞானமுடைய கண்களால எப்படி நம்ம பார்ப்போம். நம்ம நார்மலி கண்களால் பார்க்கும்போது எப்பவுமே வந்து ஒரு பொறாமையுடையவராகவும் போட்டியாளராகவும் தான் எல்லாரையுமே பார்ப்போம். நம்ம ஞானம் இருக்கிற கண்களால பார்க்கும்போது எப்படி நம்ம வந்து ஒவ்வொருத்தையும் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சோ 6 கேள்விகள் பகவான் கிட்ட அர்ஜுனர் கேட்க போறார். பிரகிருதினா என்ன, புருஷானா என்ன, கஷேத்ரானா என்ன, கஷேத்ரஜ்ஞானா என்ன, ஞானம்னா என்ன, நேயம்னா என்னன்னு கேட்க போறார். அதுக்கான ஆன்சர் என்ன அப்படிங்கிறது பகவான் என்ன சொல்ல போறார் அப்படிங்கிறது பார்க்கலாம். பிரகிருதி அப்படின்னா இயற்கை, புருஷா அப்படிங்கிறது அனுபவிப்பது. இப்ப நம்ம இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயங்களும் அனுபவிக்கிறோம். ஆனா பகவான் தான் இது எல்லாமே கிரியேட் பண்றார். அதனால அவர் தான் நிஜமானுமே அனுபவிக்கிறவர். கஷேத்ரா அப்படின்னா நம்மளுடைய உடல். நமக்கு இப்ப கிடைச்சிருக்கிற இந்த களம், அதுதான் வந்து கஷேத்ரா அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஜென்மத்துல இந்த களம் நமக்கு கிடைச்சிருக்கு. கஷேத்ரஜ்ஞா அப்படின்னா என்னன்னா நம்மளுடைய ஆத்மா. உள்ள இருந்து நம்மளுடைய ஆத்மா வந்து இந்த களத்தை பத்தி தெரிஞ்சுக்குது இல்லையா, அதுதான் வந்து களத்தை பற்றி அறிபவன், உடலின் பார்வையாளர். அதுதான் வந்து கஷேத்ரஜ்ஞா. அப்ப ஆத்மா மட்டும்தான் உள்ள இருக்கா, பரமாத்மாவும் இருக்கு. அப்ப பகவானும் இருக்கார், ஆத்மாவும் இருக்கு. 2 பேருமே இந்த உடலை பற்றி அறிபவர்கள். அவங்களதான் என்னன்னு சொல்லுவாங்க, கஷேத்ரஜ்ஞா அப்படின்னு சொல்லுவாங்க. ஞானம் அப்படின்னு என்னன்னா, கஷேத்திரம்னா என்ன, கஷேத்ரஜ்ஞானா என்னங்கிறத பிரிச்சு தெரிஞ்சுக்கிறது தான் ஞானம். நேயம் அப்படின்னா என்ன, நேயம்னா பகவான் அப்படின்னு சொல்லி இந்த ஆன்சர்ஸை இன்னைக்கு பகவான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு இந்த ஸ்லோகங்களை. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, வாசிக்கிறீங்களா பிரபுஜி? हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா. अर्जुनवास प्रकृतिं पुरुषसैव क्षेत्रं क्षेत्रज्ञं देवस एकत्वेतितुमिच्छामि ज्ञानं ज्ञेयं स केशव। श्रीभगवानुवास इदं शरीरं कौन्तेय क्षेत्रम् इत्य विधीयते येदत्यो वेति तं प्रभु प्रहु क्षेत्रज्ञ इति तद्विदः। அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, இயற்கை அனுபவிப்பவன், களம் களத்தை அறிபவன், அறிவு அறியப்படும் பொருள் ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். புருஷோத்தமன் முழுவதற் கடவுள், குந்தியின் மகனே, இந்த உடல் களம் கஷேத்ரா என்று அழைக்கப்படுகிறது. இவ்வுடலை அறிபவன், களத்தை அறிபவன் கஷேத்ரஜன் என்று அழைக்கப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அப்ப இந்த 6 கேள்விகளையும் நம்மளுடைய அர்ஜுனன் வந்து ஒரே ஸ்லோகத்துல கேட்டுட்டார். என்னெல்லாம் கேட்கிறாரு, இயற்கைனா என்ன, பிரகிருதினா என்ன, அனுபவிப்பவன் புருஷானா என்ன, கஷேத்ரானா என்ன, கஷேத்ரஜானா என்ன, ஞானம்னா என்ன, நேயம்னா என்னன்னு கேட்கிறார். அப்ப பகவான் வந்து ஃபர்ஸ்ட் கஷேத்ரானா என்ன, கஷேத்ரஜானா என்னன்னு சொல்றாரு. கஷேத்ரானா என்னன்னா நம்மளுடைய உடல். நம்ம இந்த ஜென்மத்துல நமக்கு இந்த உடல் தான் பகவான் கொடுத்திருக்காரு. அப்ப அதுதான் வந்து கஷேத்ரா. இத வந்து களம் அப்படின்னு சொல்றாங்க. களம் அப்படின்னா என்னன்னா, இப்ப வந்து ஒரு ஃபீல்டு இருக்கு. அந்த ஃபீல்ட்ல வந்து ஒரு பேடி ஃபீல்டு இருக்கு. இல்ல நம்ம வந்து ஒரு தோட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தோட்டத்துல, அந்த களத்துல நம்ம வந்து ஒரு பாவக்காய் செடியை நட்டோம்னா பாவக்காய் வரும். இதே வந்து நம்ம மாங்காவுடைய விதை நட்டோம் அப்படின்னா மாங்காய் மரம் வரும். இப்ப இந்த மாங்காவுடைய ஜூஸ் குடிச்சோம் அப்படின்னா ஸ்வீட்டா இருக்கும். அதே மாதிரி பாவக்காவுடைய ஜூஸ் குடிச்சோம்னா கசப்பா இருக்கும். அப்ப நம்ம எதை நடுறோமோ அதோடைய இதுதான், அந்த வித்துடைய பழம் தான் நமக்கு கிடைக்கும். அந்த பழம் வந்து எப்படி இருக்கு, கசப்பா இருக்குன்னா கசப்பா இருக்கும், இனிப்பா இருக்குன்னா இனிப்பா இருக்கும். அப்ப நம்ம என்ன நடுறோமோ அதுக்கான பலன் தான் நமக்கு கிடைக்கும். அதனால இந்த கஷேத்திரம், அதாவது கஷேத்திரம் அப்படிங்கிறது அந்த களம். அந்த களம் வந்து நம்மளுடைய உடல் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றாரு. இந்த உடல்ல நம்ம நல்லது விதைச்சா நமக்கு நல்லது கிடைக்கும். அப்ப நல்ல விஷயங்களை செஞ்சோம் அப்படின்னா, இந்த உடலை வச்சு நம்ம நல்ல விஷயங்கள் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நல்லது கிடைக்கும், நம்ம இன்பமாக வாழலாம். அப்ப கஷேத்ரஜ்ஞா அப்படின்னா யாருன்னா, உள்ள இருக்கிற ஆத்மா தான் கஷேத்ரஜ்ஞா. இந்த உடலை பத்தி தெரிஞ்சவங்க அதுதான் கஷேத்ரஜ்ஞா அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. क्षेत्रज्ञं साभिमां वित्ति सर्वक्षेत्रेषु भारत क्षेत्रज्ञानं ஞானம் மதம் மம. பரத குலத்தோன்றலே, நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவே எனது அபிப்பிராயம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி.
அப்ப வந்து இப்ப வந்து என்ன சொல்றார், ஞானம்னா என்ன? ஞானம்னா என்ன? ஆத்மா வேற, உடல் வேற. அதாவது நான் வேற, எனக்குள்ள இருக்கிற ஆத்மா வேற அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிறது தான் ஞானம். க்ஷேத்திரம் வேற, க்ஷேத்ரஜ்ஞா வேற அப்படிங்கிற அந்த டிஃபரன்ஸ் தெரிஞ்சதுக்கு தான் என்னன்னு சொல்றாங்க, ஞானம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த பிக்சர்ல பார்த்தோம் அப்படின்னா பகவானும் இருக்கார், ஆத்மாவும் இருக்கு. ரெண்டு பேருமே வந்து உள்ள இருந்து பார்த்துட்டு இருக்காங்க என்ன இந்த உடல் பண்ணுது அப்படின்னு சொல்லி. ஒரு பையன் வந்து சிகரெட் பிடிச்சிட்டே போன் பேசிட்டு இருக்கான். அது வந்து அந்த ஆத்மாவும் பாக்குது, பரமாத்மாவும் பாக்குறாரு. ஒரு பையன் வந்து தூங்கிட்டு இருக்கான். கனவுல வந்து நிறைய கேர்ள்ஸ் எல்லாம் தெரியுறாங்க, நிறைய கிரிக்கெட் மேட்ச் அந்த மாதிரி எதுவும் தெரியுது, நிறைய வந்து மணி எல்லாம் தெரியுது. இது எல்லாமே வந்து அவன் கனவுல நினைச்சிட்டு இருக்கான். அந்த கனவையும் யாரு வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க? பகவானும் வாட்ச் பண்றார், அந்த ஆத்மாவும் வாட்ச் பண்ணுது. இன்னொருத்த வந்து எப்பவுமே சும்மா தூங்கிட்டே இருக்கான். அந்த டைம் பகவானும் வாட்ச் பண்றார், ஆத்மாவும் வாட்ச் பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ऋषिभिर् बहुधा कीलं छन्दोभिर् विविधै पृथक् ब्रह्म सूत्र पदैश्चैव ஏதுமத்பிர் வினிச்சிதை. செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றி அறிவு பற்பல முனிவர்களினால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இது மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இப்ப இத பத்தி வந்து செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவன், அதாவது நான் யாரு, ஆத்மா யாரு அப்படிங்கிற விஷயத்த நிறைய நூல்கள் வந்து விரிவாக விளக்குதாம். இதுல வந்து நிறைய பதங்கள் வந்து வேதாந்த சூத்திரத்துல வந்து நிறைய பதங்கள் வந்து விளக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப வந்து நம்ம பார்க்க போறது அன்னமயா, பிராணமயா. இப்ப வந்து பகவானை வந்து நம்ம நம்ம உண்ணும் உணவுல உணரலாம். வந்து பகவான் தான் நமக்கு இந்த உணவு தந்தார். நம்ம சாப்பிடும்போது ரொம்ப பசியா வரும், சாப்பிடுறோம். சாப்பிடும்போது அந்த உணவு வந்து நமக்கு ஒரு ஒரு உணர்ச்சி தருது இல்லையா, அந்த மகிழ்ச்சி தருது இல்லையா, அது வந்து அன்னமயா. அப்ப நம்ம வந்து அதுல பகவான் உணர்றோம். அந்த ஸ்டேஜ் வந்து அன்னமயான்னு சொல்றோம். பிராணமயா அப்படின்னா என்னன்னா, நம்ம இருக்கிற இந்த லிவிங் பீயிங்ஸ் நடுவுல நம்ம வந்து உணர்றது பிராணமயா. ஞானமயா அப்படின்னா மனோமயா, அதாவது ஞானத்தால நமக்கு இருக்கிற அந்த நம்ம வந்து இப்ப படிக்கிறோம், இந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் படிக்கும்போது நமக்கு தெரியுது எல்லாருடைய ஹிருதயத்திலும் பரமாத்மா வந்து வீற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லி நமக்கு புரியுது. அந்த கண்ணோட்டத்தோட கூடி, அந்த ஞானத்தோட, அந்த அந்த ஞானத்துடைய கண்களோடு கூடி நம்ம பார்க்கும்போது அது வந்து ஞானமயா. விஞ்ஞானமயா அப்படின்னா என்னன்னா, நம்ம வந்து வேதங்களை எல்லாம் படிச்சுட்டு நம்ம எல்லாரையுமே எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் ஈஸியா எடுத்துக்கிறது. அதாவது பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம வந்து எப்பவுமே வந்து ஒரே மாதிரி இருக்கிறது. அதாவது நம்ம நிறைய ஞானங்கள் படிச்சிருக்கோம், அது இல்லாம வேதங்கள் படிச்சிருக்கோம். அப்ப இருக்கிறது விஞ்ஞானமயா. ஆனந்தமயா அப்படின்னா நம்ம லாஸ்ட் ஹையஸ்ட் ஸ்டேஜ். அதாவது நம்ம எந்த ஒரு விஷயத்த பத்தியும் டிஸ்டர்பே ஆகாம எப்பவுமே வந்து பகவானே நினைச்சு ஒரு நிலையா இருக்கிறது. அந்த டைம் வந்து பகவானே நம்ம நினைச்சு ப்ரே பண்றது, அந்த உணர்வு வந்து ஆனந்தமயா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மகாபூதான் யகங்காரோ புத்திர் அவ்யக்தம் ஏவச இந்திரியாணி தசைகம்ச பஞ்சசேந்திரிய கோசரः இச்சாத்வேஷ சுகம் துக்கம் சங்காத்தாஷ் சேதன திருப்தி ஏதத் க்ஷேத்திரம் சமசேன சா விகாரம் உதாகிருதம். பஞ்சபூதம் அகங்காரம் புத்தி அவ்யக்தம் 10 புலன்கள், மனம் 5 புலன்கள், பொருள்கள், விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவையெல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் என்றும் அதன் மாறுபாடு என்றும் கருதப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பஞ்சபூதம், அகங்காரம், புத்தி, இதெல்லாமே 10 புலன்களுடைய மனம், 5 புலன்கள், அதுக்கப்புறம் 10 புலன்கள், மனம், 5 புலன்கள், புலன் பொருட்கள், விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், இது எல்லாமே வந்து களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என கருதப்படுகிறது. களம்னா என்னது? நம்மளுடைய பாடி. நம்மளுடைய பாடிக்கு இருக்கிற அந்த சேஞ்சஸா தான் நம்ம இதெல்லாம் பார்க்கிறோம். அகங்காரம், புத்தி, அதெல்லாமே. இப்ப வந்து நமக்கு திடீர்னு வந்து கோபம் வருது, திடீர்னு வந்து அகங்காரம் வருது. இதெல்லாமே வந்து நம்மளுடைய உடலும் அந்த உடலுக்கு சேர்ந்த மாற்றங்கள் தான் வந்து இந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாம் நமக்கு தருது. ஆக்சுவலா ஆத்மாவுடைய கேரக்டர் அது கிடையாது. ஆத்மா வந்து உள்ள இருக்கு, ஆத்மாவுடைய கேரக்டர்ஸ் கிடையாது. இந்த உடலும்
இந்த உடலுக்கு வெளியில அந்த சென்ஸ் ஆர்கன்ஸ் இருக்கு இல்லையா, புலன் பொருள்கள் அப்படின்னா நமக்கு இருக்கிற புலன்கள், இந்த புலன்கள் இருக்கு இல்லையா, கண்கள், மூக்கு, வாய், அது நம்மளுடைய சென்ஸ் ஆர்கன்ஸ் வந்து என்ன வந்து அக்செப்ட் பண்ணுதோ, என்ன வந்து பாக்குதோ, அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்றதுனால வர மாற்றங்கள் தான், மாறுபாடுகள் தான் நமக்கு வர இந்த எல்லா இமோஷன்ஸும் ஃபீலிங்ஸும். பஞ்சபூதம், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம், இது எல்லாமே வந்து எதனால வருது? விருப்பு, வெறுப்பு, இன்பம், துன்பம் எல்லாமே வந்து இதனாலதான் வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அமா அமானித்துவம், அதம்பித்துவம், அகிம்சா, சாந்திர், ஆர்ஜவம், ஆச்சாரியோ வாசனம், சௌசம், சௌசம், சதைரம், ஆத்ம விக்கிரக, இந்திரியார்தேஷு வைராக்கியம், அனங்கார அனஅங்கார ஏவச, ஜன்ம மிருத்யு ஜராவியாதி, துக்க தோஷானுதர்ஷனம், அசக்த அனபிஷ்வங்க, புத்திரதாரேஷு நித்தியம் சம சித்தத்துவம், இஷ்டானிஷ்டோபத்திஷு மயி சானன்ய யோகேர பக்திர் அவ்யபிசாரணி விவிக்த தேச சேவிதம் அரதிர்ஜன சம்சதி அத்தியாத்மா ஞானம் நித்தியத்துவம் தத்துவ ஞானார்த்த தர்சனம் ஏதத் ஞானம் இது புரோக்தம் அஞ்ஞானம் யத் அதோ அந்யதா. அடக்கம், கர்வமின்மை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, தளராமை, சுய கட்டுப்பாடு, புலருணர்ச்சி பொருள்களை துரத்தல், பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல், பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தினுள் கவனித்தல், குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்தில் விடுபட்டு இருத்தல், விருப்பு வெறுப்புகளின் சமநிலை, என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி, தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல், பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல், ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல், பரம் சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு, இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இவற்றை தவிர மற்ற அனைத்தும் அறியாமையாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இப்ப வந்து ஞானம்னா என்ன, அறியாமைனா என்ன அப்படிங்கிறது, அறியறவங்கன்னா என்ன, அதாவது ஞானம் இருக்கிறவங்க என்ன, நாலேஜ் இருக்கிறவங்கன்னா யாரு, நாலேஜ் இல்லாதவங்கன்னா யாருன்னு சிம்பிளா ஒரே லைன்ல சொல்லிட்டாரு. நாலேஜ் இருக்கிறவங்கன்னா யாருன்னு ஃபர்ஸ்ட் நிறைய குவாலிட்டிஸ் சொல்லிட்டாரு. என்னெல்லாம் சொல்லியிருக்காரு? அடக்கம், அகிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, தளராமை அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட குவாலிட்டிஸ் வந்து அறிவு இருக்கிறவங்களுக்கு இருக்கும், அதாவது ஞானம் இருக்கிறவங்களுக்கு இருக்கும். அவங்களுக்கு வந்து ஞானம் எப்படி வந்தது? இந்த மாதிரி ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிக்கிறதுனாலையும், வேதங்கள் எல்லாம் படிக்கிறதுனாலையும், அவங்களுக்கு பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகிய துன்பத்தினை கவனித்தல். எப்படி நம்ம வந்து இதை கவனிக்க முடியும்? நம்ம வந்து சாண்ட் பண்றோம், சரிங்களா? சாண்ட் பண்றதுனால நம்ம எதுக்கு சாண்ட் பண்றோம்? நம்ம வந்து மைண்டை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கும், நம்ம வந்து பகவான் கிட்ட திருப்பி போறதுக்காக நம்ம வந்து நம்மளுடைய மைண்டை வந்து ஸ்பிரிச்சுவலா நம்ம வந்து ட்ரெயின் பண்றோம் இல்லையா? அது எதனால நம்ம ட்ரெயின் பண்றோம்? நம்ம வந்து பகவத்கீதை இந்த மாதிரி ஸ்கிரிப்டர்ஸ் படிக்கிறதுனாலதான் நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அறிவு கிடைக்குது, ஞானம் கிடைக்குது. அதனாலதான் நம்ம இந்த மாதிரி ட்ரெயின் பண்றோம். குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல், யாரு கூடயும் அட்டாச்சா இல்லாம இருக்காது. எதனால அப்படி அட்டாச்சா இல்லாம இருக்காங்க? ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இந்த ஜென்மத்துல எனக்கு இந்த உடல் கிடைச்சிருக்கு, அதுல வந்து டூ மச்சா நம்ம வந்து அதையே நினைச்சு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. நம்மளுடைய டைம் எதுல ஸ்பெண்ட் பண்ணணும்? பகவானை சென்று அடையறதுலதான் நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும். அதனால நம்ம டூ மச்சா வந்து மெட்டீரியல் என்டாங்கிள்மெண்ட்ல இல்லாத, மெட்டீரியல் டிசைர்ஸ் எல்லாம் இல்லாம எப்பவுமே அட்டாச்சா இல்லாம டிட்டாச்சா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுதான் வந்து பகவான் சொல்றாரு. அப்படி இருக்கிறது ஞானம் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். அதெல்லாம் இல்லாதவங்க அறியாமை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நியாயம் நேயம் யத் தத் பிரவஷ்யாமி யத் ஞானாத் தாமிருதம் அனுஷ்ணதே அநாதிமத்பரம் பிரம்ம அசத்தன் நாசத் உச்சதே. தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட ஒளியின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகின்றது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி.
இப்ப வந்து பகவான் பிரம்மன் ஆத்மா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்ல போறாரு. அந்த ஆத்மா எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம வந்து அமிர்தத்தை சுவைப்பதை போல இருக்கும் அப்படிங்கிறார். எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ, அந்த அந்த விஷயத்தை கேட்கும்போது அமிர்தம் போல இருக்கும். அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகிறேன். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும், அதுக்கு ஆரம்பமே கிடையாது. ஒரு ஆத்மாவுக்கு வந்து ஆரம்பமே கிடையாது. அது வந்து ஆல்ரெடி வந்து பகவான் கிட்ட இருந்து வந்தது. அதுக்கு ஆரம்பம் கிடையாது. இப்படிதான் நம்ம பிறக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம நிறைய ஸ்பீஷீஸ்ல நம்ம வந்து பிறந்திருப்போம். எங்கிருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னு யாருக்குமே சொல்ல முடியாது. ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டதாயிட்டு விளங்கும் அப்படின்னு சொல்றேன். பார்க்கலாம் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சர்வேந்திரிய குணாபாசம் சர்வேந்திரிய விவர்ஜிதம் அசக்தம் சர்வ புருஷைவ நிர்குணம் குண போத்ருசா. எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. அவரே எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே பொறுப்பாவார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அப்ப இதுல பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க வந்து எல்லா விஷயங்களுக்கும் அவர் தான் வந்து ஹெட்டா இருக்காரு. ஆனா எல்லாத்துக்குமே இந்த புலன்களை எல்லாம் படைக்கிறதுக்கும் காரணமாக இருக்கிறதே பகவான் தான். ஆனா அவர்கிட்ட இந்த புலன்கள் எதுவுமே கிடையாது. அவர் கண்ணாலேயே சாப்பிடுவார். இப்ப நம்ம சாப்பாடு வந்து பகவான் முன்னாடி படைக்கிறோம் அப்படின்னா, அவர் வாய் திறந்து இப்படி கையில எடுத்து இப்படி சாப்பிடணுங்கிறது கிடையாது. அவர் இப்படி பார்த்தாலே போதும். அவர் வந்து அந்த ஃபுட்டோட டேஸ்ட் என்ன அப்படிங்கறத அவர் ஃபீல் பண்ணுவார். அந்த மாதிரி அவர் கண்ணாலே சாப்பிடுவார். அவருக்கு அந்த புலன்கள் வந்து இந்த புலன் தான் இதுக்கு அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. அவருக்கு அந்த அந்த புலன்களை அந்த புலன்களோ அந்த புலன்களால சம்பந்தப்பட்ட அந்த விஷயங்களுக்கோ வந்து அவர் வந்து அவருக்கு வந்து அந்த அந்த மாதிரி பற்று இல்லை, பற்றற்றவராக உள்ளார் அப்படின்னு சொல்றாங்க. அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். நமக்கு இருக்கிற குவாலிட்டிஸை விட அவருக்கு வந்து அந்த குவாலிட்டிஸ் எல்லாமே அவருக்கு வந்து அதுக்கு எல்லாத்துக்குமே அப்பாற்பட்டவர் அவர் அப்படின்னு சொல்றாரு. அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். எல்லா குணங்களும் அவர்கிட்ட இருந்தா வருது. நான் பொய் சொல்றேன்னா அந்த குவாலிட்டியும் பகவான் கிட்ட இருந்து தான் எனக்கு வந்துச்சு. நான் உண்மையே பேசுறேன்னா அதுவும் அந்த குவாலிட்டியும் பகவான் கிட்ட இருந்து தான் வந்துச்சு. நான் நல்ல வழியில சின்சியரா ஒர்க் பண்றேன் அப்படின்னா அந்த சின்சியாரிட்டி அப்படிங்கிற குவாலிட்டியும் பகவான் கிட்ட இருந்து தான் வந்துச்சு. நான் வந்து ஏதாவது ஏமாத்து வேலை பண்ணி நான் சின்சியரா ஒர்க் பண்ணாம சும்மா ஜாலியா டைம் பாஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த குவாலிட்டியும் பகவான் கிட்ட இருந்து தான் வந்துச்சு. எல்லா குணங்களும் பகவான் கிட்ட இருந்து தான் வந்துச்சு. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா மாதாஜி. பிரபு. பகிர் அந்தர்ஷ பூதானாம் அசரம் சரம் ஏவச சூஷ்மத்வாத் தத் அவிக்னேயம் தூரஸ்ததும் சாந்திகே சதத். பரம உண்மை எல்லா உயிர்வாழியின் உள்ளும் புறமும் உள்ளார். அசைவன மற்றும் அசையாதவற்றிலும் உள்ளார். அவர் சூட்சுமமானவர் என்பதால் ஜடற்புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அவர் வந்து எல்லா உயிர்வாழிகளுக்கும் வெளியிலும் இருக்கார், உள்ளே இருக்கார். பரமாத்மாவாக உள்ளேயும் இருக்கார், வெளியே இருந்து எல்லாமே பாக்குறாரு. எர்த்துக்கு வெளியில இந்த பிக்சர்ல பாத்தீங்க அப்படின்னா எல்லா பிளானட்ஸையும் கிரியேட் பண்ணது அவர் தான். எல்லா யூனிவர்ஸை கிரியேட் பண்ணதும் அவர் தான். அவர் அதையும் மேல இருந்து பாக்குறார். உலகத்துக்குள்ளேயும் கிருஷ்ணாவதாரத்துல இருக்கார், ராமாவதாரத்துல இருக்கார், அப்படின்னு உலகத்துக்குள்ளேயும் இருக்கார், நம்மளுடைய ஹிருதயத்திலும் இருக்கார். அவர் மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அதேதான் இங்கேயும் கொடுத்திருக்காங்க. இப்ப வெளியில வந்து அவரு ஒரு பிளானட் எல்லாம் கிரியேட் பண்ணி மகாவிஷ்ணுவா மகத் தத்வாவா கர்ப்போத கஷாய் விஷ்ணுவா ஷீரோத கஷாய் விஷ்ணுவா வெளியே இருந்தாலும் ஒரு கருவுல இருக்கிற குழந்தையுடைய ஹிருதயத்துல பரமாத்மாவாகவும் இருக்கார். அந்த கருக்குள்ளேயும் பகவான் இருக்கார், அந்த கருவை சுமக்கிற அம்மாவுடைய ஹிருதயத்திலும் இருக்கார், வெளியிலயும் இருக்கார், பிளானட்ஸ் எல்லாம் பாத்துக்கிற அந்த யூனிவர்ஸ்லயும் இருக்கார். எல்லா இடத்துலயுமே பகவான் இருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. யோ திஷாம் அபிதஜ் ஜியோதிஸ் தமச பரம் உச்சதே ஞானம் நேயம் ஞான கம்யம் இறுதி சர்வசிய விஷ்டிதம். பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றினும் மூலம் அவரே. அவர் ஜடத்தின் இருட்டிற்கும் அப்பாற்பட்டவராக தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார்.
அவர் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வீற்றுள்ளார். ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அப்ப அவர் எங்கெல்லாம் இருக்காரு? அறியப்படும் பொருளும் அவர்தான், அறியப்படும் அந்த எல்லையும் அவர்தான், தோன்றாதவரும் இருக்கு அவர்தான். அவரே அறிவாகவும் இருக்கார், அறியப்படும் பொருளாகவும் இருக்கார், அறிவின் இலக்காகவும் அவரே தான் இருக்கார். எல்லாருடைய ஹிருதயத்திலையும் அவர் வீற்றிருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எங்க பார்த்தாலும் அவர்தான் இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது கஷேத்திரம் ததா ஞானம் ஞேயம் சோக்தம் சமாசதா மத் பக்த ஏதத் விஜான மத் பாவோயோ பவத்யதே. இவ்வாறாக செயல்களின் களம் உடல் சேத்திர அறிவு ஞானம் அறியப்படும் பொருள் நியாயம் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டுள்ளன. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அப்ப இதுல இருந்து பகவான் என்னெல்லாம் சொல்லிட்டார்? களம்னா என்ன, அதாவது கஷேத்ரானா என்னன்னு சொல்லிட்டார், கஷேத்திரஜானா என்னன்னு சொல்லிட்டார், ஞானம்னா என்னன்னு சொல்லிட்டார், நேயம்னா என்னன்னு சொல்லிட்டார். இது எல்லாமே சுருக்கமா பகவான் சொல்லிட்டாரு. ஆனா இதை யாருனால ஆக்சுவலா புரிஞ்சுக்க முடியும்? பக்தர்களால மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். பக்தர்களால புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம பகவானை சென்றடையவும் முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப இந்த பிக்சர்ல பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வந்து ஆத்மாவாக ஒரு பேர்ட்ல இருக்கோம். இன்னொன்னு வந்து பரமாத்மாவா இன்னொரு பேர்டு வந்து இந்த மரத்திலே உட்கார்ந்துருக்கு. இப்ப இந்த மரத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஆத்மா என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த பேர்டு என்ன பண்ணுது அப்படின்னா, இங்க கெட்டு போன பழம் இருக்கு இல்லையா, அதை வந்து சாப்பிட்டுட்டு இருக்கு. அந்த பேர்டு வந்து இங்க இருக்கிற பழங்கள் மட்டும்தான் அந்த பேர்டுக்கு தெரியுது. அப்ப இங்க இருக்கிற பழங்கள் எல்லாம் கெட்டு போய் அழுகி போன பழங்கள், அததான் இந்த பேர்டு சாப்பிடுது. ஏன்னா அதுக்கு இதுதான் தெரியுது. ஆனா இந்த பேர்டு வந்து திரும்பி அந்த சைட் பார்த்துச்சுன்னா, இன்னொரு பேர்டு வந்து இந்த பேர்டையே பார்த்துட்டு இருக்கு. அந்த பேர்டு வந்து சொல்லும், மேல வந்து இனி நல்ல ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்கு, நீ மேல போய் சாப்பிடு அப்படின்னு சொல்லி இந்த பேர்டு அட்வைஸ் பண்ணும். அதேதான் நம்மளுடைய சுச்சுவேஷனும். இந்த ட்ரீ அப்படிங்கிறது நம்மளுடைய உடல். இந்த உடல்ல வந்து 2 பேர்ட்ஸ், அதாவது ஆத்மாவும் இருக்காங்க, பரமாத்மாவும் இருக்காங்க. இந்த ஆத்மா வந்து ஜஸ்ட் வெளி உலகத்துல என்ன தெரியுது? இந்த கெட்டு போன பழம், அழுகி போன பழம், பாதி உடைஞ்ச பழம், அதெல்லாம் தான் நமக்கு தெரியுது. அதுதான் நம்ம, அதுக்காக தான் நம்ம கஷ்டப்பட்டு நம்மளுடைய டைம் ஃபுல்லா ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா திரும்பி உள்ள இருக்கிற அந்த பரமாத்மாவை பார்த்தோம்னா, பரமாத்மா சொல்லுவார், இதை விட ஒரு பெரிய இலக்கு அங்க இருக்கு, கோலோக விருந்தாவனம் இருக்கு, அது மிகவும் சுவையான பழங்களை தரும் அப்படிங்கிற அந்த விஷயத்த வந்து அந்த பகவான் வந்து நமக்கு சொல்லுவார். ஆனா நம்ம திரும்பி உள்ள இருக்கிற அந்த பகவானுடைய பரமாத்மாவுடைய சத்தத்தை கேட்கறது இல்ல அப்படிங்கறத இந்த பிக்சர்ல வந்து நமக்கு கொடுத்திருக்காங்க. அப்ப உண்மையான பக்தனுக்கு வந்து பரமாத்மா என்ன சொல்றார் அப்படிங்கறது கேட்க முடியும். அவங்க வந்து கண்டிப்பாக கோலோக விருந்தாவனம் அடைவாங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரகிருதம் புருஷம் சைவ வித்யா வித்யா வித்யநாதி சுபாவபி விகாரம்ச குணாம்ச சைவ யுக்தி பிரகிருதி சம்பவான். ஜட இயற்கையும் உயிர்வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவரது தோற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருள்களே. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அப்போ இதுல வந்து யாருக்குமே வந்து ஆரம்பமற்றவை, இந்த ஜட உலகில் இருக்கிற எல்லா உயிர்களும் ஆரம்பமற்றவைன்னு சொல்றாரு இல்லையா பகவான். அதாவது அவங்க வந்து இந்த உலகத்துல வந்து பிறக்கும் போதே மனிதராக பிறக்கிறது இல்ல. அவங்க ஏதாவது ஒரு மிருகமாக பிறக்குறாங்க, சம்டைம்ஸ் ஃபிஷ்ஷா பிறக்குறாங்க, சம்டைம்ஸ் டார்டாய்ஸா பிறக்குறாங்க. இல்லைன்னா அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு அனிமலா பிறந்து அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா இந்த அக்வாட்டிக் லைஃப்ல இருந்து அப்படியே வந்து இந்த மாதிரி வந்து எல்லா லைஃப்பும் முடிச்சுட்டு மனிதனாக பிறந்திருப்பாங்க. சில டைம்ஸ் பிறக்கும் போதே கரடியா பிறந்திருப்பாங்க. அப்ப எந்த லைஃப்ல வந்து அவங்க எப்படி பிறந்தாங்க, இந்த உலகத்துக்கு வரும்போது எப்படி வந்தாங்க அப்படிங்கிறது யாருக்குமே சொல்ல முடியாது. அவங்க அவங்க ஆரம்பமற்றவை, எல்லாமே பகவான் கிட்ட தான் வருது. நம்ம இந்த ஜென்மத்துல என்ன ஆசைப்படுறோமோ, ஜட குணமும் ஜட குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருள்களே. அதாவது நான் வந்து இந்த உலகத்துல இந்த ஜென்மத்துல நான் என்ன ஆசைப்படுறேனோ அதுக்கு ஏத்த மாதிரி பாடி தான் அடுத்த ஜென்மத்துல நமக்கு கிடைக்கும். அப்ப ஜட குணம், இங்க இருக்கிற என்னுடைய குணமும் இந்த ஜென்மத்துல என்னுடைய குணமும், நான் ஆசைப்படுற அந்த இயற்கையின் பொருள்கள் என்னெல்லாமோ அது பேஸ் பண்ணி தான் அடுத்த ஜென்மத்துல எனக்கு ஒரு பாடி அமையும் அப்படிங்கறத இந்த ஸ்லோகால சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. காரிய காரண கர்த்திருத்வே ஹேது பிரகிருதிர் உச்சதே புருஷ சுக துக்கானாம் போக்திருத்வே ஹேது உச்சதே. எல்லா செயல்களுக்கும்
விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்பத் துன்பங்களுக்கு உயிர் வாழிய காரணமாக கூறப்படுது. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அப்போ செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கை தான் காரணமாக நம்ம எடுத்துக்கிறோம். அதாவது இப்ப நம்ம என்ன செய்யறோமோ அதுக்கு இந்த முக்குணங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா, சத்வ ரஜோ தமோ குணம், அந்த முக்குணங்களும் இயற்கையுடைய முக்குணங்களும் தான் காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். விளைவுகள் எல்லாம் அதே மாதிரி இருப்பினும் இவ்வுலகில் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர் வாழியே காரணமாக கூறப்படுகிறது. நான் எனக்கு ஒரு இன்பம் வருது, எனக்கு ஒரு துன்பம் வருது அப்படின்னா அது நான் ப்ரீவியஸா பண்ண ஒரு விஷயத்துடைய கர்ம பலன் தான் அதை நான் அனுபவிக்கிறேன் அப்படிங்கிறது. அதுதான் இங்க சொல்ல வர்றார் பகவான். பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர் வாழியே காரணமாக கூறப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப இந்த பிக்சர்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த மனிதன் ஒரு மனித உடல் கிடைச்ச போது அதை பகவானுடைய பக்தி தொண்டு செய்வதற்கு ஈடுபடுத்தாம இந்த மாதிரி ஃப்ளஷ் ஐட்டம்ஸ் எல்லாம் சாப்பிட்டதுனால என்ன ஆகுது அப்படின்னா அடுத்த ஜென்மத்துல அவரு ஃப்ளஷ் ஐட்டம்ஸ் சாப்பிட்ற மிருகமாக பிறக்கிறார். இப்போ நம்ம என்ன செயல் செய்யறோமோ அதுக்கு ஏத்த மாதிரி உடல் தான் அடுத்த ஜென்மத்துல கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பிக்சர் போட்டிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. புருஷ பிரகிருதி பிரகிருதிஸ்தோ ஹி புங்க்தே பிரகிருதி ஜான் குணான் காரணம் குணசங்கோஸ்ய சதஸ்தத் சத அசத்யோனி ஜன்மசு. இவ்வாறாக ஜடை. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. உயிர் வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவை நன்மை தீமைகளை சந்திக்கின்றான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. மேபி என்னோட இன்டர்நெட் டவுன் ஆனனாலே இருக்கும். நீங்க கேட்கல. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அப்ப நம்ம ஒவ்வொரு லைஃப்லயும் அவங்களுக்கு இன்ப துன்பங்கள் இருந்துட்டேதான் இருக்கும். ஒரு மீனா பிறந்திருக்கிற லைஃப்க்கு அந்த மீனுக்கு நிறைய இன்பங்களும் இருக்கும் துன்பங்களும் இருக்கும். ஒரு திடீர்னு அந்த மீனுக்கு ஒரு குட்டி மீனை பார்த்தோம்னா அது சாப்பிடுற அந்த சந்தோஷம் இன்பம் தரும். இதே வேற அக்வாட்டிக் அனிமல்ஸ் ரெப்டைல்ஸ் எல்லாம் அதை டிஸ்டர்ப் பண்ணி அதை கொன்றும், சீக்கிரமா அதை கொன்றும். அந்த டைம் அதுக்கு துன்பம் வரும். அப்புறம் திடீர்னு நிறைய பேர் வாட்டருக்குள்ள போய் ஆயில் டிக் பண்றேன், பெட்ரோல் எடுக்கிறேன் அப்படி எல்லாம் சொல்லி பெரிய பெரிய மிஷின்ஸ் போட்டு அந்த இடத்துல அந்த அந்த வாட்டர் சர்ஃபேஸ் ஃபுல்லா பொல்யூஷன் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது அந்த மீன்கள் எல்லாம் இறந்து போயிட்டாங்க. துன்பம் இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொரு ஜீவராசிகள் எடுக்கும்போது எல்லாருக்குமே இன்பமும் இருக்கு துன்பமும் இருக்கு. எல்லாருக்குமே எதிரிகளும் இருக்காங்க. அவங்கள கொலை பண்றதுக்கு வேற அனிமல்ஸும் இருக்கு. அந்த மாதிரி இன்பமும் இருக்கு துன்பமும் இருக்கு. அந்த அந்த இன்பமும் துன்பமும் முக்குணங்கள் தான் அவங்களுக்கு தருது. நம்ம எப்படி அந்த அந்த உயிர்வாழியில் இருக்கும்போது நம்ம எப்படி நம்மளுடைய கடமைகளை செஞ்சு வாழ்றோமோ அதுக்கு பேஸ் பண்ணி அடுத்த லைஃப்ல அடுத்த ஹையர் போஸ்ட் போறாங்க, இல்லைன்னா லோவர் போஸ்டுக்கு வராங்க அப்படிங்கறத இந்த பிக்சர்ல நம்ம பார்க்கிறோம். அப்போ இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இது எல்லாமே நம்மளுடைய இயற்கையின் தொடர்பினால நமக்கு ஏற்படுற மாற்றங்கள். இவ்வாறு பல்வேறு இனங்களின் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கிறான். நம்ம ஒவ்வொரு லைஃப் எடுக்கும் போதும் நம்ம நன்மை தீமை சந்திக்கிறோம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உபதிரஷ்டானுமந்தாச பர்தா போக்தா மகேஸ்வரः பரமாத்மேதி சாப்யுக்தோ தேகே அஸ்மின் புருஷப்பரः. இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கின்றார். அவரே தெய்வீக அனுபவிப்பார். அவரே இறைவன், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குவோரும் பரமாத்மாவே. அறியப்படும் பொருள் அவரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இது மட்டும் இல்லாம நம்மளுடைய உடல்ல பரமாத்மா அப்படின்னு சொல்லி பகவான் இருக்கார். 4 கைகளை உடைய சங்கு சக்கர கதா புஷ்பம் வச்சிருக்கிற அந்த பகவான் நம்மளுடைய ஆத்மா கூட பரமாத்மாவாக வீற்றிருக்கார். அவரும் இதை எல்லாமே பார்த்துட்டுதான் இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. य एवं वेति पुरुषं प्रकृतिं च गुणैः सह सर्वथा वर्तमानोऽपि न स भूयो अभिजायते. ஜட இயற்கை
உயிர்வாழி, குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றிய இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகிறான். அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கு பிறவி எடுப்பதில்லை அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றார். இந்த மாதிரி நம்ம யாரு, இந்த ஜட இயற்கை என்ன, உயிர்வாளிகளின் குணங்கள் என்ன, இதோடைய உறவு எப்படி இருக்கு, எப்படி நம்ம வந்து இந்த இயற்கையில் நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நம்ம ரியாக்ட் பண்றோம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சு புரிஞ்சு கொண்டு நம்ம நடக்கிறோம் அப்படின்னா, நம்ம அந்த ஞானத்தை வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக முக்தி பெறுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முக்தி பெறுவதனால இந்த உலகத்துக்கு நம்ம திருப்பி வர்றதே இல்லை அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றாரு. 13.25 தியானி தியானேனாத்மனி பஷ்யந்தி கேசித் ஆத்மானம் ஆத்மனா அன்யே சாங்கேன யோகேன கர்மயோகேன சாபரே. தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும் சிலர் ஞானம் வளர்ப்பதினாலும் வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதனாலும் காண்கின்றனர். நிறைய பேர் பரமாத்மாவை காண்ற. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, நான் பேசுறது கேக்குதா? நான் ஆடிபிளா? ஹரே கிருஷ்ணா. ஓகே. அப்போ நம்ம வந்து இந்த மாதிரி பண்றதுனால நம்ம வந்து பகவானை வந்து நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். எப்படியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம்? தியானம் பண்றதுனாலையும் நம்ம வந்து பரமாத்மாவினை தியானம் செய்வதனாலும் ஞானம் வளர்ப்பதாலும், இந்த மாதிரி ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிச்சு ஞானம் வளர்ப்பதாலையும் பலனை எதிர்பார்க்காமல் நம்ம நிஷ்காம கர்ம யோகா பண்றதுனாலையும் நம்ம கண்டிப்பாக பகவானை உணர முடியும் சொல்லி பகவான் சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. படிங்க பிரபு. அவ்யக்த அந்யோதவ ஏவம் அஜானந்தः ஷரத்வான் ஏப்ய உபாசதே தேஹவி சாதிதரத்யேவ மிருத்யும் ஸ்ருதி பராயணாः. வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடமிருந்து முழு முதற் கடவுளை பற்றி கேட்டதன் அடிப்படையில் அவரை வழிபடத் தொடங்குகின்றனர். அதிகாரிடமிருந்து கேட்பதற்கான தங்களுடைய இயல்பினை காரணத்தால் அவர்களும் பிறப்பு இறப்பின் வழியினை கடந்து செல்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. அப்ப இங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்மளால ஞானமும் வளர்த்துக்க முடியல, எனக்கு புக்ஸ் எல்லாம் படிச்சுட்டு ஞானமும் வளர்த்திக்க முடியல, தியானம் பண்ணியும் பகவானை பத்தி தெரிஞ்சுக்க முடியல, என்னுடைய ஒர்க்கையும் வந்து நான் வந்து நிஷ்காம கர்ம யோகா, அதாவது பலனை எதிர்பார்க்காம ஒர்க் பண்ணவும் முடியல அப்படின்னு இருக்கிறவங்க மத்தவங்க கிட்ட கேட்டு, இப்ப இந்த கபில தேவ் வந்து எப்படி வந்து அட்வைஸ் பண்ணாங்களோ அந்த மாதிரி மத்தவங்க கிட்ட கேட்டு, அதாவது சிறந்த ஞானிகள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து அவங்க வந்து நான் வந்து இந்த உடல் இல்லை, நான் வந்து இந்த ஜென்மம் முடிஞ்சோன்னா பகவான் கிட்ட திருப்பி போனோம் அப்படிங்கிற அறிவை பெற்று அவங்க வந்து போயிடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றேன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாவத் சஞ்சாயதே கிஞ்சித் சத்வம் சதா பரஜங்கமம் கஷேத்திர சம்யோகா தத்வித்தி பரதேஸ்வா. பாரதர்களின் தலைவனே, அசைவன அசையாத என எதெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையாகும். பாரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிவும் இணைந்த கலவையாகும். அதே ரெண்டு தடவை வந்துருச்சு பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. அப்ப இந்த உலகத்துல என்னெல்லாம் வந்து ஒரு ஒரு நபர், அதுக்கப்புறம் அதாவது களம்னா என்னது, ஒரு உடல், அந்த உடலுக்குள்ள இருக்கிற ஆத்மா, இது ரெண்டுமே சேர்ந்து நடக்கிறது தான் இங்க எல்லாமே. இங்க இந்த உலகத்துல நடக்கிற எல்லா விஷயமும். இப்ப இங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த சயின்டிஸ்ட் வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்றாரு. அப்ப இந்த சயின்டிஸ்ட்னாலதான் இந்த எக்ஸ்பெரிமெண்ட் நடக்குது. அந்த சயின்டிஸ்ட் மட்டும் இல்ல, அவருக்குள்ள இருக்கிற அந்த ஆத்மாவும் பரமாத்மாவும் சேர்ந்தனாலதான் இந்த சயின்டிஸ்ட் வந்து இது ஒர்க் பண்றார் அப்படிங்கிறது தான் இங்க சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சமம் சர்வேஷு பூதேஷு திஷ்டந்தம் பரமேஸ்வரம் வினயஸ்வ அவினஷ்யந்தம்
யா பஷ்யதி ச பஷ்யதி. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும், அழியக்கூடிய உடலினுள் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மா அழியவடியதில்லை என்பதை புரிந்து கொள்வனுமே உண்மையில் காண்பவனாவான். ஹரே கிருஷ்ணா. இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, யாரு பரமாத்மா இருக்கார், எல்லாருடைய உடல்லயும் பரமாத்மா இருக்கார் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறாங்களோ, எல்லாருமே இந்த உலகத்துல அழியக்கூடியவங்க. யாருமே பகவானை போல இட்டர்னல் கிடையாது. அதாவது சச்சிதானந்தா கிடையாது. ஆத்மா தான் சச்சிதானந்தா அப்படிங்கிறது. அதாவது ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது. ஆனா இங்க இருக்கிற எல்லா உயிர்வாளிகளுக்கும் அறிவு இருக்கு, அழிவு இருக்கு அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிறவங்க தான் உண்மையில் காண்பவன் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றார். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சமம் பஷ்யன் ஹி சர்வத்ர சமவஸ்திதம் ஈஸ்வரம் நகினஸ் யாத்மனாத்மானம் ததோயாதி பராங்கதி. பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்வாழியிலும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அணுகுகின்றான். ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இருக்காங்க இல்லையா, ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிச்ச ஞானிகள், வேதங்கள் எல்லாம் படிச்ச ஞானிகள் எல்லாருடைய மனதிலும் பரமாத்மா இருக்கார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால அவங்க எல்லாரையுமே ஒரே மாதிரி பாக்குறாங்க, ஒரே மாதிரி ட்ரீட் பண்றாங்க அப்படிங்கறதுதான் இந்த பிக்சர்ல காமிச்சிருக்காங்க. இதே நம்ம பண்டிதாக சமதர்ஷினகான்னு ஒரு சாப்டர்ல படிச்சிருக்கோம். அந்த டைம்ல இதே மாதிரி ஒரு பிக்சர் கொடுத்திருப்பாங்க. பகவான் பரமாத்மாவாக எல்லாருடைய ஹிருதயத்திலும் வீற்றிருக்கிறார் அப்படிங்கிறது. அது தெரிஞ்சவங்கதான் தெய்வீக இலக்கை அணுகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரகிருத்தைஷ கர்மாணி கிரியமானானி சர்வசः யா பஷ்யதி ததாத்மானம் அகத்தாரம் ச பஷ்யதி. எவனொருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும், ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றான அவனே உண்மையில் காண்கின்றான். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அப்ப ஆத்மா ஒண்ணுமே செய்யறது இல்ல, எல்லாமே இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லாமே செய்யுது. ஆத்மா உள்ள இருந்து செய்யறது இல்ல. ஆத்மா ஜஸ்ட் பாக்குது. வெளியில இருக்கிற விஷயங்கள் எல்லாம் எதனால நடக்குது? இயற்கையும் நம்மளுடைய புலன்கள் அந்த இயற்கையோட ரியாக்ட் ஆகுறதுனாலதான் நடக்குது அப்படிங்கறது யாரு தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்கதான் உண்மையில் காண்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றாரு. இப்ப பாத்தீங்கன்னா இங்க ஆத்மா உள்ள இந்த மிஷின் அப்படிங்கிற அந்த மிஷினுக்கு டிரைவரா இருந்து அந்த மிஷினை ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. அந்த ஆத்மா என்ன பண்ணிட்டு இருக்கு, இந்த பையன் என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கு. இதே மாதிரி பகவானும் என்ன பண்றார், பரமாத்மாவா உள்ள இருந்து இந்த ஆத்மாவையும் பாக்குறார், அந்த பையன் பண்றதையும் பார்த்துட்டு இருக்கார். நீ இந்த மிஷின் ஒர்க் பண்றதுக்கு இந்த ஆத்மா ஒர்க் பண்ணுதே தவிர, ஆத்மா பண்ணுதே தவிர, இந்த இங்க வெளியில நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் காரணம் அந்த மிஷினும் அந்த பையன் என்னெல்லாம் பண்ண அந்த பையனோடதும் அந்த இயற்கையோடையும் ஹேபிட் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யதா சர்வகதம் சௌஷம் யாத் ஆகாசம் நோபலியப்ததே சர்வத்ரா வஸ்திதோ தே ததாத்மா நோப லிப்யதே. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடன் கலக்காமல் இருக்கின்றது. அதுபோல பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இந்த ஆகாயம் எப்படி உலகம் பூரா பரவி இருந்தாலும் கடல் கூடயோ எது கூடயும் கலக்கிறது இல்லை. ஆகாயம் தனியா தான் இருக்கு, பூமி தனியா தான் இருக்கு. எங்க போனாலும் அது ரெண்டும் சேரவே சேராது. அதே மாதிரி ஆத்மாவும் உடலும் எப்பவுமே கலப்ப ஆத்மா என்ன பண்ணுது, ஆத்மா ஜஸ்ட் ஒரு பாடியோட உள்ள இருந்து ஒளி தருது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பிக்சர் போட்டிருக்காங்க. பார்க்கலாம் பகவான் நீங்க என்ன சொல்ற. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யதா பிரகாஷயத் ஏக கிருஷ்ணம் லோகம் இமம் ரவி சேத்ரம் சேத்ரி ததா கிருஷ்ணம் பிரகாஷயதி பாரதா. பதனின் மைந்தனே, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவதைப் போல உடலில் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுவது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி.
இந்த ஆத்மா வந்து சூரியன் எப்படி ஹோல் பிரபஞ்சத்துக்கும் வந்து லைட் தருதோ, அதே மாதிரி பிரகாசம் தருதோ, அதே மாதிரி சோல் வந்து உள்ள இருந்து ஆத்மா வந்து உள்ள இருந்து நமக்கு எல்லாருக்குமே பிரகாசம் தருது. அப்ப நம்ம நல்ல விஷயங்கள் நம்ம சோல் பண்ணுது அப்படின்னா நம்மளுடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே நல்லபடியா இருக்கும். அப்ப இந்த சோலை எப்படி நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும்? நம்ம வந்து எப்பவுமே நம்ம ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சான் பண்றதுனால நம்மளுடைய சோல் எப்பவுமே தெய்வீக குவாலிட்டிஸ் உடைய ஒரு நல்ல ஆத்மாவாக இருக்கும். அப்ப நம்ம நம்ம வந்து அந்த ஆத்மா வந்து நமக்கு கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே எப்படி இருக்கும்? ஒளிமயமாக இருக்கும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. हरे இதான் कृष्णा லாஸ்ட் माता जी। ஸ்லோகா பிரபுஜி. ஹரே क्षेत्र கிருஷ்ணா. क्षेत्रज्ञ और एवं अंतरम ज्ञान सशिषा போத பிரகிருதி மோட்சம் ச ஏ விதுர் யாந்தி தே பரம். உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான் கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஓம் கிருஷ்ணா. சத் ஸ்ரீ பகவத் கீதாசு உபனிஷத்து பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே क्षेत्रज्ञ विभाग योगो नाम त्रयोदशाध्याय। ओम श्री कृष्णार्पणस्तु। हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे कृष्ण माता। ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அப்ப யார் இந்த கஷேத்திரம்னா என்ன, கஷேத்திரஜ்ஞானா என்ன அப்படிங்கிறத பிரிச்சு உணர்ந்து அதோடைய அறிவு, அதாவது அந்த டிஃபரன்ஸ் தெரிஞ்ச அந்த ஞானத்தை வச்சு புரிஞ்சு இந்த இயற்கையின் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்றாங்களோ அவங்கதான் கண்டிப்பாக பகவானை சென்றடைவாங்க. பகவானை பத்தி கரெக்டா புரிஞ்சுக்குவாங்க. பகவானுடைய அந்த கோலோக விருந்தாவனம் அதான் நம்மளுடைய பரம இலக்கு. இந்த பரம இலக்கை அடையறாங்க அப்படின்னு சொல்லி இந்த 13th சாப்டர்ல பகவான் சொல்லி முடிக்கிறார். அர்ஜுனனின் 6 கேள்விகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம். கஷேத்திரம் மற்றும் கஷேத்திரஜ்ஞானா என்னன்னு பார்த்தோம். அந்த கஷேத்திரம் கஷேத்திரஜ்ஞாவுடைய வித்தியாசம் தெரியறதுதான் ஞானம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அப்புறம் அறிவை பெறுவதற்கான செயல்முறைகள் என்னெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம் அப்படின்னா நேயம்னா யாரு? பரமாத்மா தான் நேயம். கூடவே இருந்து நமக்கு அட்வைஸ் பண்றார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். பிரகிருதி புருஷா மற்றும் அதனுடைய பந்தம், அதனால நமக்கு என்னெல்லாம் வந்து டிஃபரன்ஸ் ஏற்படுது, அதாவது நம்ம வந்து என்ன விஷயங்கள் செய்யறோம் அப்படின்னாலும் அதுக்கு வந்து அந்த பிரகிருதி தான் காரணம், நமக்கு சுத்தி இருக்கிற அந்த இயற்கை தான் காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அறிவின் பார்வை எப்படி வந்து நம்ம வந்து நம்மளுடைய ஞானம் வளர்த்துக்கிறதுனால நம்ம எல்லாரையும் சமமாக பார்ப்போம். எப்படி நம்ம வந்து பகவான் தான் வந்து இது எல்லா விஷயங்களுக்கும் நமக்கு வந்து துணையாக இருக்காரு, சப்போர்ட்டாக இருக்கார். நம்ம ஆத்மாவும் பரமாத்மாவும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நம்மளுடைய இயற்கையும் நம்மளுடைய மனிதனாக இருக்கிற நம்மளும் எப்படி வந்து அது கூட ரியாக்ட் பண்றோமோ அதனாலதான் நமக்கு எல்லா ப்ராப்ளம்ஸும் வருது அப்படின்னு யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் சிறந்த அறிவு இருக்கு. அதுதான் சிறந்த அறிவின் பார்வை அப்படிங்கறத சொல்லி பகவான் இந்த 13th சாப்டர் முடிச்சிருக்காரு. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 हरे ராமா राम ஹரே हरे ராமா राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ணா எவ்ரிபடி. இன்னைக்கு நம்ம ரெக்கார்டிங் வந்து போட்டிருக்கோம். அதை வந்து இப்ப ஸ்டாப் பண்ணிடலாம் ரெக்கார்டிங். நாளைக்கு வந்து இந்த யூடியூப் லைவ் வந்து ஒர்க் ஆகும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. யாருக்காவது ஏதாவது டவுட் இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நாளைக்கு கொஞ்சம் பெருமாள் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நம்ம வில்லேஜ்ல. ஓகே பிரபுஜி. காலையில போயிட்டு சாயந்தரம் வருவேன். அந்த நாளைக்கு வந்துருவேன். இல்லைன்னா ஓகே நீங்க